வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TDS on winnings from lotteries, crossword puzzles and horse races தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்துட்டு 2 செக்ஷன் கொடுத்துருக்காங்க, ஆனால் ஒரு ஹெட்டிங் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ செக்ஷன் நம்பர் 194B வந்துட்டு winnings from lotteries and crossword puzzlesக்கு, அண்ட் 194BB வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக ஹார்ஸ் ரேஸோட வின்னிங்ஸ்க்கு. ஓகே, ஸோ ஹார்ஸ் ரேஸ் வின்னிங்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்னென்னு யோசிச்சிங்க அப்படின்னா, அஞ்சான் படத்தில் வந்துட்டு அந்த ரீக்ரியேட்டட், அதாவது புதுசாக வந்திருந்த சூர்யா வந்துட்டு போயிட்டு ஒரு பர்சனுக்காக அங்கே போய் பார்ப்பாங்கல்ல, அந்த ஹார்ஸ் ரேஸ் நடக்கிற பிளேஸ்க்கு போய் பார்ப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி கேம்பிளிங் மாதிரி, லைக் என்ன சொல்கிறது, ஒரு காம்படிஷன் நடந்து வின் பண்ணி அது பண்ணுறதுக்கெல்லாமுமே நம்மளுக்கு வந்துட்டு டேக்ஸ் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இட்ஸ் லைக் வின்னிங், அந்த பிக் பாஸ் வின் பண்ணுற மாதிரி தான் இதுவும். ஓகே, ஸோ எப்படி அப்படின்னா எவ்வளோ பர்சன்டேஜ் பிடிக்கிறாங்க அப்படின்னா 30% பிடிக்கிறாங்க. எதில் பிடிக்கிறாங்க அப்படின்னா கேஷுவல் இன்கம். ஸோ கேஷுவல் இன்கம்னு எதை சொல்லுவோம் அப்படின்னா, எனி இன்கம் that arises in the non-recurring nature, அதாவது அடிக்கடி நம்மளுக்கு வராது, திடீர்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் வரும். ஓகே, ஸோ அந்த மாதிரி இன்கம் தான் நம்ம கேஷுவல் இன்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு TDS on winning from lotteries and crossword puzzlesக்கு, அதாவது செக்ஷன் 194Bக்கு சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்படின்னா 30% வந்துட்டு பிடிப்பாங்க, அண்ட் 10,000க்கு மேலே இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, நீங்கள் வந்துட்டு வின் பண்ணுற லாட்ரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எவ்வளோ ருபீஸ், 50,000 ருபீஸ்க்கு வின் பண்ணீங்க அப்படின்னா 10,000 எக்ஸீட் ஆகிடுச்சு. ஸோ 50,000க்கு 30% வந்துட்டு TDS பிடிப்பாங்க. ஓகே, ஸோ இது வந்துட்டு இன்னொரு கேஸ் என்ன அப்படின்னா, கேசஸ் வேர் வின்னிங்ஸ் ஆர் பார்ட்லி இன் கைண்ட் அண்ட் பார்ட்லி இன் கேஷ். ஓகே, இன் கேஸ் ஓகே 50,000 ஒர்த்து நான் வந்துட்டு என்ன சொல்கிறேன், நான் ஒரு வண்டியாக கொடுத்துட்றேன்ப்பா உனக்கு அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, இல்லைனா நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன், நாங்கள் உங்களுக்கு ஒரு லேப்டாப் தரோம் அண்ட் ஒரு இதை லைக் கேஷாக 10,000 தரோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இதோட ப்ரைஸ் நியர்லி 60,000 கிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, 60,000 கிட்ட வந்துருச்சு, அப்போ 60,000க்கு 30% வந்துட்டு கேஷுவல் இன்கம் போடணும். ஆனால் 10%லேருந்து 60,000ல் 30% போட்டால் நம்மளுக்கு 18,000 வரும். ஓகே, இந்த 18,000ல் 10,000 நான் கேஷாக எடுத்துக்கிறேன். அப்போ ரிமைனிங் 8,000 நீங்கள் கேஷாக என்கிட்ட கொடுத்துடணும். ஓகே, ஸோ எக்ஸீடாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்துட்டு கொடுத்துடணும். ஒரு வேளை லாட்ரினால நம்ம கார் வின் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுக்குண்டான TDSை நம்ம வந்துட்டு கொடுத்துடணும். எப்படி கொடுக்கணும்னா கேஷாக கொடுத்துடலாம், இல்லைனா பேமெண்ட் எது வேலையாகவும் பேமெண்ட்டாக கொடுத்துடணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, persons responsible for deduction of tax under 194BB. ஓகே, நார்மலாக எந்த பர்சன் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, இன்கம் கொடுக்குறாங்களோ அவங்க தான் அதை வந்துட்டு நமக்கு இருந்து டிடெக்ட் பண்ணிக்கணும். ஓகே, ஒரு வேளை கவர்மெண்ட் வந்துட்டு லைசன்ஸ் கிராண்ட் பண்ணலை அப்படின்னா அப்போ புக் மேக்கர் யார் அப்படின்னா அவங்க தான் இந்த ஹார்ஸ் ரேஸை கண்டக்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க, இல்லை லாட்ரியை கண்டக்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஓகே, ஸோ அ பர்சன் டு ஹூம் அ லைசன்ஸ் ஹாஸ் பீன் கிராண்டட் பை தி கவர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஃபார் ஹார்ஸ் ரேசிங். ஓகே, in any race course or for arranging for wagering or betting in any race course அப்படின்னு கவர்மெண்ட் யாருக்காச்சும் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு டிடெக்ட் ஹேஸ் தி அத்தாரிட்டி டு டிடெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு லைசன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்துட்டு எலிஜிபிள். ஓகே, ஸோ அதுவே 194BB, அதாவது ரேஸ் ஹார்ஸுக்கும் இதே கேட்டகரி தான். 30% TDS பிடிக்கணும் அண்ட் ப்ரொவைடட் 10,000 அமௌண்ட்டை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருந்தா. ஓகே, ஹார்ஸ் ரேஸ்னா என்ன அப்படின்னு போட்டிருக்காங்க. ஹார்ஸ் ரேஸ்னா என்ன நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஸோ தட் இஸ் மோர் தென் இனஃப். ஓகே, ஸோ இந்த கான்செப்டும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்துட்டு இதில் கிளியராக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன் கேஸ் ஆஃப் எனி டவுட் ப்ளீஸ் டூ கமெண்ட் யோர் doubt in the comment box and I will definitely reply to it. In case you are watching my video for the first time, please do subscribe it so that increasing in the subscriptions motivates me a lot in posting more and more of videos. Thank you for watching the entire video patiently. Keep supporting as you are now.